வெல்கம் டு ஆனஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான குயிக்கான ஒரு டெசர்ட் ரெசிபி. அதுக்கு நம்மளுக்கு தேவையானது ஒரு ஜெல்லி பவுடர். நான் இந்த ஜெல்லி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா ஹாட் வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கணும். நல்லா சூடாக இருக்கணும் அந்த தண்ணி. அதில் அந்த பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் நான் இதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த பவுடர் அதிலே வந்துடும். இதுதான் ஜெல்லியாக ஃப்ரீஸ் பண்ணுற பவுடர். ஸோ இது அதிலே இருக்கும். ஸோ இது நம்ம ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, அது ஃப்ரீஸ் ஆகிரும் சீக்கிரமாக. ஒரு கப்புக்குள்ளே இந்த கப் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் நான் அரை கப் அளவுக்கு நான் அந்த ஜெல்லி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2 கிளாஸை வச்சு அது கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு செக்யூர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நம்ம எப்படி கஸ்டர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதில் கேஷ்நட் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி நிறைய சேர்த்துட்டேன். பட் அந்த கிளிப் எடுக்காதனால உங்களுக்கு கம்மியாக போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம 4 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ட்ரை கிரேப்ஸு, பிளாக் ட்ரை கிரேப்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கஸ்டர்ட் பவுடர் நார்மல் வாட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வெனிலா எசன்ஸ் நான் 2 மூடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அது ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே நான் ஆப்பிள் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லாக்கட்டி கலர் சேஞ்ச் ஆயிரும் ஆப்பிளோடது. அடுத்தது நான் பொமோகிரானேட் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நார்மல் டெம்பரேச்சரில் ஆட் பண்ணோம். இங்கே பாருங்கள் நம்ம ஜெல்லி எந்த ஷேப்பில் ஆயிருக்குன்னு. ஸோ இப்போ நம்ம அந்த கஸ்டர்ட் புட்டிங் இதில் ஆட் பண்ணலாம். ஸ்லோவாக இது பண்ணுங்கள், இல்லாக்காட்டி கீழே இருக்க ஜெல்லி உடஞ்சிரும். அப்போது ஒரு பார்க்குறக்கு ஒரு அழகாக இருக்காது. ஸோ 2 கப்லேயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே நான் கேஷ்நட் மேலே ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஜெல்லி ஒரு சின்ன பீஸ். அதுக்கப்புறம் சுகர் டாப்பிங்ஸு. அடுத்தது சாக்லேட் ஷேவிங்ஸ், சாக்லேட் சிப்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. நம்மளோட புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஆனஸ் வேர்ல்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.